சாமியே சரணமையப்பா. அங்கே ஒரு 100 டன்னு, இங்கே ஒரு 100 டன்னு. சாமியே சரணமையப்பா. அங்கே சளிச்சுக்கிட்டு இருக்கான், இங்கே இவ்வளோ உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கான். இதில் ஒரு எனக்கே இந்த இவ்வளோ நாள் அனுபவத்தில் ஒரு வித்தியாசமானதை கண்டுபிடிச்சிருக்கேன். ஒரு வண்டு வந்தது, தென்னங்குட்டிக்கு வந்தது, அப்படியே அவனை வந்து இறந்து கிடக்கு. இன்னும் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் இது தண்ணி அடிக்கும்போது பார்த்தேன், இதான் ஓஸ் இருக்குது, ஓஸ்லேருந்து தண்ணி அடிக்கும்போது பார்த்தேன். இந்த குட்டியில் இல்லை, அந்த குட்டியில் நடந்துச்சு பாருங்கள். உரம் ஜலிச்சு கிடக்கு. பச்சை தண்ணி ஓட்டிருக்கேன். பச்சை தண்ணி ஓட்டால் வண்டு வரும் அப்படி இப்படின்னாங்க. ஆனால் வண்டு வந்தது. ஆனால் வந்து அப்படியே எப்படி செத்து கிடக்குன்னு மட்டும் பாருங்கள். உள்ளே வரல. இவ்வளோ உரமும் நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுகளில் எப்படி கிடக்குன்னு மட்டும் பாருங்க. சாமியே சரணமையப்பா. இந்த வண்டி இது வந்தது பாருங்கள். இந்த மரத்தை நோக்கி வந்தது, செத்து போச்சு, செத்து இதாகிடுச்சு, வந்து கிடந்தது. சாமியே சரணமைப்பா. இது உண்மை. ஐயப்பனுக்கு நீதி நேர்மையாக வந்தது, இதாகிடுச்சு. என்றைக்குமே இந்த 25 வருஷ அனுபவத்தில் இந்த இது கண்டுபிடிச்சிருக்கேன். வண்டு வந்து தென்னை மரத்தை கடிச்சு காலி பண்ணிடும் அப்படி இப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் இல்லை. ஆனால் அந்த மண்புழு உரத்துக்கு வந்து செத்து கிடக்கு. வந்தது அப்படிங்கிற வந்து இதாகி போச்சு. இதே உண்மை. சாமியே சரணமையப்பா, சரணமையப்பா. ரசாயனத்தன்மை இல்லாத உணவு தயார் பண்ணணும். அதுக்கு என்ன முயற்சி பண்ணுறேன். அதுக்கு எனக்கு இது ஒரு வெற்றிப்படியாக கிடைக்கிது. அந்த பொங்கு சனீஸ்வரனும் அந்த சபரிமலை ஐயப்பனும் எனக்கு இதை காட்டி கொடுத்துருக்காங்க. இதை வீடியோ காலில் வர எல்லா மக்களும் பார்த்து பயன்படுத்துங்க. ரசாயனத்தன்மை இல்லாத உணவு தயார் பண்ணுவோம். தொன்னி பொக்கு எல்லா ரசாயனத்தை போட்டு வருது. இப்போ இயற்கை உரத்தை போட்டு வரோம். அந்த குட்டி அப்படி ஆரோக்கியமாக இருக்குன்னு பாருங்க. இது மாதிரி நெல்லுக்கும் போட்டோம்னா ரசாயனத்தன்மை இல்லாத உணவை மாற்றி நம்ம பிரஷர், சர்க்கரை இதிலேருந்து மீண்டு நம்ம பழைய 50 வருஷத்துக்கு முன்னுக்கு எப்படி இருந்தோமோ அது மாதிரி வாழ்கிறதுக்கு வழிமுறை இருக்குது. இது எல்லா விவசாயிகளும் ஒத்துழைக்கணும். சாமியே சரணமையப்பா, சரணமையப்பா.